இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜங்கல்ல ரொம்பவே சூப்பரா டேஸ்டியா ஒரு பிரியாணி பண்ணலான்ட்டு நாங்க வந்து கிளம்பி போயிட்டு இருக்கோம். என்னோட அம்மா பாத்தீங்கன்னா ரொம்ப குண்டா இருக்கிறதுனால அவங்களால ஏறி வர முடியல. சோ இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா என்னோட அண்ணன் பசங்க. இவங்க வந்து அந்த காட்டை ஒட்டியே அங்கேயே வந்து விவசாயம் பண்ணிட்டு அங்கேயே இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா வெயிட் எல்லாம் தூக்கிட்டு ரொம்பவே ஃபாஸ்டா போயிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து நம்ம எங்க போறோம் அப்படின்னு கேட்கறதுக்கு ரொம்ப சூப்பரா பதில் பண்ணாங்க. பிரியாணி செஞ்சு சாப்பிட போறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அந்த வெயிட் எல்லாம் தூக்கிட்டு அரிசி எல்லாம் தூக்கிட்டு எல்லாமே அவங்க தூக்கிட்டு போனாங்க. நம்ம வந்து சும்மா அங்கிருந்து வாக் பண்ணி வந்தது மட்டும்தான் நம்மளோட வேலை. அப்படியே காடு வந்து ரொம்ப பயங்கரமா இருந்தது. அந்த முள்ளெல்லாம் இருக்கிறதுனால பார்த்து பார்த்து காலை வச்சு ஏறி வந்தேன். நான் வந்து ரொம்ப பெருசா சாமான திங்ஸ் எல்லாம் இதை கொண்டு வரல. சோ இவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப இப்ப பாதி காட்ட வந்துட்டோம். இதுக்கு மேல என்ன பாத்தீங்கன்னா ஃபுல்லா வேர்த்திருச்சு. என்னால இதுக்கு மேல நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஓகே, அந்த இடத்துலயே ஒரு நல்ல இடம் பார்த்து குக் பண்ணிடலாம், நெக்ஸ்ட் டே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அங்கேயே வந்து ஒரு இடத்த பார்த்தோம். ஒருத்தரா மேல வந்து அந்த பாதி காடு வரவங்க ஒவ்வொருத்தரா மேல வந்தோம். இவங்க வந்து என்னோட அண்ணி தான். இவங்க வந்து அந்த கேன் ஃபுல்லா தண்ணி தூக்கிட்டு அவங்க நல்லா ஃபாஸ்டா தான் நடந்து வராங்க. என்னோட அம்மா குண்டா இருக்கிறதுனால அந்த பாறையை புடிச்சு உக்காந்து எழுந்து ஏறி வராங்க. அவங்க வரவே ரொம்ப மூச்சு வாங்கி ரொம்ப வேர்த்து கொட்டி தான் அந்த பாதி அம்மா நீ வராத அப்படின்னு சொன்னா சரி ஓகே குழந்தைங்க எல்லாம் போறீங்க நானும் வரேன்னு வந்துட்டாங்க கூட. அவங்களால சுத்தமா முடியவே இல்லை. தொடச்சிட்டு மொல்லம் ஏறி நடந்து வந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல இடம் பார்க்கலாம் அப்படின்னு சுத்தி பார்த்தா எங்க பார்த்தாலும் காடு பாறை மரம் எல்லாமே இருந்தது. சரி ஓகே நல்ல இடம் பார்த்து நம்ம பாதி காட்டுலயே வந்து சமைச்சு சாப்பிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் போயிடலான்னு பிளான் பண்ணியாச்சு. அதுக்கு அண்ணன் வந்து கண்டிப்பா சமைக்கிறதுக்கு விறகு தேவைப்படும். சோ அண்ணன் வந்து அது வர வழியிலேயே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு கையில உடைச்சிட்டு வந்தாரு. கத்தி எதுவுமே கிடையாது. அவ்வளவு ஃபாஸ்டா பாருங்க எவ்வளவு ஃபாஸ்டா உடைக்கிறாரு. என்னன்னா இப்படி பண்ணி உடைச்சதுன்னா சமைக்கிறதுக்கு விறகு அவங்க வந்து அதுல ஃபுல்லா அந்த காட்டுல வந்து விவசாயம் பண்றதுனால அந்த காட்டுல வந்து அவங்க மாடு ஆடெல்லாம் இருக்குது. சோ எல்லாமே வந்து அங்க பழகிக்கிட்டாங்க அவங்க. சோ இன்னும் இவ்வளவு ஃபாஸ்டா ஏறி போறீங்கன்னா அவங்க நம்மளுக்கு எழுதுறாங்க. ஷேம் ஆயிடுச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து அந்த இடத்துல எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இந்த பாறை சின்னதா ஒரு பாறை இருந்தது. அந்த பாறை ஒட்டியே இன்னும் 2 கல்லு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி குண்டா வைக்கிற மாதிரி நம்ம பிரியாணி சமைக்கிற மாதிரி ஒரு குண்டா ரெடி பண்ணி செட் பண்ணி கொடுத்தாரு அண்ணா. சோ ஓகே அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிரிண்டு முள்ளெல்லாம் இருக்குல்ல கொஞ்சம் உட்காரத்துக்கு மட்டும்தான் நாங்க செட் பண்ணுவோம். நம்ம வந்து உட்கார இந்த பை மேட்டு எதுவுமே கொண்டு போல. சோ எல்லாருமே நின்றுகிட்டு அப்படி இப்படின்ட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா சின்ன குச்சியை வச்சே பாத்தீங்கன்னா நாங்க அடுப்பு வந்து பத்த வச்சுட்டோம் ரொம்ப ஈஸியா. ஆனா அடுப்பு என்னோட குக்கிங்ல வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் அடுப்புல ஏறிவிடுறோம். ரொம்ப ஃபாஸ்டா எரியும். சோ முள்ள சின்ன சின்னதுல இருந்து கொஞ்சம் பெருசா அப்படியே வச்சு பத்த வச்சாங்க. பிரியாணி வந்து சீக்கிரமா ஆயிடுச்சு. பாருங்க இப்ப பத்த வச்சோடனே ரொம்ப சூப்பரா எரிய ஆரம்பிச்சிருச்சு அது. சோ இதெல்லாம் வந்து எங்க அண்ணியோட டெக்னிக். அவங்க எல்லாம் வந்து அதை யூஸ் பண்ணிட்டே இருக்கிறதுனால கரெக்டா பத்த வச்சு விட்டாங்க. சோ இன்னும் என்னோட ஹார்ட் ஒர்க் எதுவும் உண்மையே கிடையாது, எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் எடுத்து வந்த ஆயில் எண்ணெய் எல்லாமே வந்து கை கிடைச்ச வீட்டுல என்ன இருந்ததோ சடன்லி பிளான் பண்ணி வந்ததுனால எது இருந்ததோ அதெல்லாம் மட்டும் கொண்டு வந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் அதுலயே வந்து மீனும் பொரிக்கணும் அப்படிங்கறதுனால எண்ணெய் கொஞ்சமா ஒரு 100 கிராம் போல ஊத்திக்கிட்டேன். அப்புறம் 100 கிராம் போல நெய்யும் ஆட் பண்ணி எல்லாம் சிரிச்சுட்டு காமெடி பண்ணிட்டு அம்மா வந்து என்னை குக் பண்ணவே விடவில்லை. பக்கத்துல பாத்தீங்கன்னா அம்மா தான் உட்காந்துட்டு இருக்காங்க. மட்டுப்பட்டு உட்காந்துட்டாங்க. நானே ஏறி விட்டு நானே குக் பண்றேன் நீ போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன ரீசன்னா அம்மா வீடு போனாவே நம்மள ரொம்ப பாசமா பாத்துப்பாங்க, குக் பண்ண விட மாட்டாங்க. ரெஸ்டெடுன்றது இதுதான் அம்மாவோட பாசம். சோ அம்மா சொல்லிட்டே இருந்தாங்க. அம்மா நான் நெய்யை ஊத்திட்டு நல்லா வந்து குண்டா நல்லா ஹீட் ஆனோடனே பட்டை போட்டு கூட கதை அடிச்சுட்டு வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்த உடனே நல்லா வந்து புகை வர ஆரம்பிச்சிருச்சு. புகை வந்த உடனே நான் கொஞ்சம் பயந்த உடனே அம்மா எல்லாம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து எல்லாம் பேசிட்டு மறுபடியும் வந்து குண்டா கலக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அம்மா வந்து உப்பு வந்து 1 kgக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு போட்டா கரெக்டா இருக்கும், இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. கண்டிப்பா கரெக்டா இருக்குமான்னு கேட்டேன். கண்டிப்பா கரெக்டா இருக்கும் நீ போடு அப்படின்னு சொன்னாங்க. சரி அம்மா பேச்சு கேட்டுட்டு நானும் 2 kg சிக்கனுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்து கரெக்டா மெஷர்மெண்ட் வந்து கரெக்டா இருக்கு. அப்புறம் உப்பு சேர்க்கல, ரொம்ப கரெக்டா இருந்தது. அம்மா வந்து ரொம்ப சூப்பரா குக் பண்ணுவாங்க. அதனால சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அம்மா கிட்ட இருந்து நான் கத்துட்டு வந்தேன். மறுபடியும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம் 3 வெங்காயம் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துட்டு வந்தேன். அதையும் சேர்த்தா உடனே அம்மா வந்து கீழே நெருப்பு இருக்கு துணியை வந்து புடிச்சு சமையலன்னா
நெருப்பு பத்திக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப பார்த்துட்டே இருந்தாங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தேன். அது வந்து 100 கிராம் போல அரைச்சி எடுத்துட்டு வந்தேன். அதையும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உடனே அம்மா வந்து நான் குக் பண்றேன், நீ போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து கம்பல் பண்ணிட்டே இருந்தாங்க. நான் தான் வீடியோ எடுக்கிறேன், நான் குக் பண்றேன்னா அவங்க கேட்கவே இல்லை. அடுத்து அவங்களே குக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து நின்றுகிட்டேன். இது வந்து தம்பி ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அடுப்பு ஃபுல்லோ சின்ன சின்ன விறக உடைச்சி அடுப்பு எரி விட்டாங்க. சூப்பரா இருந்தது அடுப்பு. பிரியாணி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குயிக்கா செஞ்சு முடிச்சிட்டோம். அந்த அளவுக்கு வந்து அடுப்பு எரிஞ்சுட்டே இருந்தது. சரி அப்படியே பேசிக்கிட்டு ரொம்ப ஜாலியா அங்கே நின்றுட்டே நல்லா கதை அடிச்சோம். அடுத்த தக்காளி வந்து பாத்தீங்கன்னா 5 தக்காளி நல்லா சின்ன சின்னதா கட் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து அம்மா சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாங்க. அவங்க மிக்ஸ் பண்ற ஸ்டைலே பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நல்லா குக் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து பச்சை மிளகாய் நல்லா கீரி ஒரு 7-8 பச்சை மிளகாய் போல அம்மா சேர்த்துக்கிட்டாங்க. கீரி தான் சேர்த்துக்கிட்டாங்க. நல்லா வந்து தக்காளி வதங்கினோடனே அது சேர்த்து பாத்தீங்கன்னா இப்ப தக்காளியோட பேஸ்ட் அரைச்சி கொண்டு வந்திருக்கிறாங்க, அதையும் சேர்க்கிறேன்னு சொன்னாங்க. அது பாத்தீங்கன்னா கரெக்டா அவங்க சேர்த்தாங்க. தக்காளி பேஸ்ட் வந்து 4 தக்காளி பேஸ்ட் அரைச்சி எடுத்துட்டு வந்திருந்தாங்க. 2மே சேர்த்தாங்க. அடுத்து மிளகாய் தூள், தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்தாங்க அம்மா. மிளகாய் தூள் சேர்த்துட்டு வேற எந்த மசாலா சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அம்மா. அதுக்கப்புறம் என் தம்பி பையன் தான் பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா விளையாடிட்டு இருந்தான். இப்ப மிளகாத்தூள் எல்லாம் நல்லா வதங்கின அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தக்காளி பேஸ்ட் மிளகாய் தூள் எல்லாம் நல்லா வதங்கினோடனே நம்மளோட சூப்பரான சிக்கனை அதில் ஆட் பண்றாங்க. சிக்கன் எல்லாம் போட்டு அந்த பேஸ்டோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இந்த சிக்கன் போட்டு அம்மா எவ்வளோ நேரம் அது வதங்கணும்? 10 நிமிஷம் வதங்கணும். உப்பெல்லாம் போட்டிங்களா? ஆமாம், நான் தான் போட்டு வந்தேன். அடுத்து வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிருக்காங்க. சிக்கன் வந்து அந்த மசாலோட நல்லா வந்து கொஞ்ச நேரம் குக் ஆகணும் அப்படிங்கிறதுனால ஸோ சிக்கன் மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நாங்கள்லாம் கதை அடிக்க போகிறோம். அப்பப்போ நம்ம அடுப்பில் செய்யறதுனால அப்பப்போ இந்த சிக்கன் எல்லாம் வந்து நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கி விட்டுட்டே இருக்காங்க அம்மா. இது பார்த்தீங்கன்னா அம்மா என்ன மசாலாம்மா? அது கரம் மசாலா. எவ்வளோ சேர்க்குறீங்க? 50 கிராம். 50 கிராம் கரம் மசாலா சேர்த்துருக்காங்க அம்மா. வச்சுருக்காங்க. தயிர் எவ்வளோ சேர்க்குறீங்கம்மா? 100 கிராம். 100 கிராம். 2 கேஜிக்கு 100 கிராமா? சரி, 100 கிராம் தயிர் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து நாங்கள் மெஷர்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அளவு போட்டெல்லாம் வாங்கிட்டு வரல, கிடைச்சதே தூக்கிட்டு வந்தாச்சு. ஒரு குக்கிங் பண்ணி என்டர்டெயின்மெண்ட்டாக சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுனால பிரியாணி எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. தயிர் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருக்காங்க. கொத்தமல்லி சேர்த்துக்கிறாங்க. கொத்தமல்லியும் சேர்த்து அந்த சிக்கனோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஃபஸ்ட்டில் பிளேட் போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணி விடுறாங்க. சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்தப்புறம் தான். அப்புறம் வெந்தப்புறம் என்ன சேர்க்குமா? தான் தண்ணி. அடுத்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அம்மா தண்ணி சேர்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி வந்து எந்த அளவில் ஊற்றுறீங்கம்மா? சரி, அப்போ சிக்கனுக்கு சேர்த்து தண்ணி வைக்க மாட்டீங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வந்து சிக்கனுக்கு தனியாக சாப்பிட்டா தண்ணி வைக்க மாட்டாங்களாம். அரிசி வந்து எந்த அளவுக்கு எடுத்தோமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. 5 கிண்ணம் தண்ணி பிரியாணி சூப்பரா இருக்கா? ஃபிஷ் அபி நல்லா இருக்கா? நல்லா இருக்கா டேஸ்ட்டு?
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா காட்டில் ரொம்பவே அட்டகாசமான டேஸ்டான பிரியாணி ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டே இருக்காங்க. ஸோ நம்மளோட வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். நானும் நல்லா சாப்பிட்டு மறுபடியும் கீழே போய் சேர 2 மணி நேரம் ஆகும். ஸோ அதனால் என்னோடய வீடியோவை இதோட முடிச்சுட்டு நல்லா ஒரு கட்டு கட்டிட்டு நாங்கள் ஊருக்கு போகிறோம்.